next. One, two, three. Trying to walk around, man. Who the hell are you? Hello. Okay, sir. Token 1, நீங்க உள்ள போங்க. Token 2, you may go. Token 3, உள்ள போங்க. Token 4. Token 5, you can go. Token 6, நீங்க போங்க. Token 7, please go. Token 9, நீங்க உள்ள போங்க. 10,000 ரூபாய். ஐயோ நான் அவ்வளோ காசு எடுத்துகிட்டு வரலங்க. ஏன் பை பத்தலையா? கார்டு என்ன பார்க்குற? ஏடிஎம்மில் காசு எடுக்கிறேன்னு சொல்லி எகிரி உச்சி ஓடணும் நிறைய பேர். அதான் இந்த மாதிரி. கார்டு நீங்கள் தப்பாக எடுக்கலாம்னு ஒன்று கேட்கலாமா? கேளு. ஏங்க இந்த 10,000? அடுத்த மாதம் சீட்டு கட்டணும். ஓஹோ. டேய், இது என்னோட ஃபீஸு. பிரச்சனையே கேட்காம ஃபீஸ் கேட்குறீங்க? பிரச்சனை என்னன்றத நீ தான் சொல்லணும். ஆக்சுவலி எங்கள் ஆஃபீஸில் நான் ஒரு பொண்ணை... ஸ்டாப். முதல்ல உன்னை பற்றி சொல்லு. நீ எங்கே வேலை செய்கிற? ஐடி. ஓ, இந்த பகலில் கேபில் ஜன்னலோரமாக தூங்கினே போவாங்களே அந்த வேலையா? இப்போ ஆளை பற்றி சொல்லு. எப்படி இருப்பா? கண்ணாடி மாதிரி பளிச்சுன்னு இருப்பா. அப்போ எடுத்துகிட்டு போய் பாத்ரூமில் மாட்டி வச்சுக்கா. காலைல பார்த்தீங்கன்னே பல் தேய்க்கலாம் பாரு. எப்படி இருப்பான்னு கேட்டால் அவள் கேரக்டரை பற்றி சொல்லணும். நீ ஐடி தானே, உனக்கு புரியும்படி சொல்கிறேன் பாரு. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆப்பிள், லினக்ஸ், மைக்ரோசாஃப்ட், கூகுள், ஓப்பன் சோர்ஸ்னு இப்படி 5 வகை பல்பியாக பிரிக்கலாம். எப்படி? உன் பல்பி எப்படின்னு நீ சொல்லு. அது எந்த கேட்டகரின்றதை நான் உனக்கு சொல்கிறேன். ரொம்ப அழகு, நல்ல அறிவு, எல்லாரோடும் அளவா பேசுவா. ஆஃபீஸில் இருக்க எல்லாரும் சொல்லிவிட்டாலும் யாருமே பார்க்காத மாதிரி ரொம்ப கேஷுவலாக இருப்பாளா? ஆமாங்க. ரொம்ப அடக்கமாக பேசுவாளா? அஃப்கோர்ஸ். அப்போ வால் ஆப்பிள். கரெக்ட் சார். செம்ம கலரு, சூப்பராக இருப்பா. சாத்துக்குடி ஆப்பிள் இல்லை, இந்த ஆப்பிள். அதுக்குன்னு தனியாக ஒரு ஐடியூன்ஸு அப்ளிகேஷனு, ரொம்ப காம்ப்ளிகேட்டட், கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஐயோ நீங்கள் அப்படி சொல்லக்கூடாதுங்க. கஷ்டம் தானே சொன்னேன், முடியாதுன்னு சொல்லியே. இப்போ உன் லெவலில் செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நீ பஸ் ஸ்டாண்டில் தனியாக நின்றுக்கிட்டு இருக்க. நல்ல மழை பெய்யுது, சும்மா சில்லுன்னு காற்று. அப்போது சும்மா பலன்னு ஒரு பல்பி மழையில் நனைஞ்சிக்கிட்டு வருது. குமார், எனக்கு லிஃப்ட் கொடுக்க முடியுமான்னு உன்கிட்ட கேட்குது. Can you drop me? அப்போ நீ என்ன சொல்லுவ? சாரி, என்கிட்ட பைக் இல்லை, கோச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஓகே, இப்போ உங்ககிட்ட பைக் இருக்கு, அதில் உட்காந்து தம் அடிச்சுக்கிட்டு இருக்க. என்னது தம்மா? நான் தம்ல அடிக்கிறது இல்லைங்க, எனக்கு பழக்கம் இல்லை. பாதாம் பால் குடிச்சுட்டு இருக்க, போதுமா? அதே பொண்ணு இப்போ கலக்கலா ஸ்கூட்டியில் வந்து குமாரே நான் உனக்கு லிஃப்ட் கொடுக்குறேன் வரையான்னு கேக்குது. குமார், வா நான் டிராப் பண்றேன். அப்போ நீ என்ன சொல்லுவ? அதான் என்கிட்ட வண்டி இருக்கே, யூ கேரி ஆன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். நான் சொல்றது உனக்கு புரியல, நல்லா தெளிவா சொல்றேன். லாஸ்ட் டெஸ்ட். அதே பொண்ணு உன்னை ஆளே இல்லாத ஒரு தியேட்டருக்கு கூப்பிட்டு போய் கார்னர் சீட்ல உட்கார வச்சு படம் பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ நீ என்ன பண்ணுவ? ஒரு யாருமே இல்லையா சார்? நாங்கள் 2 பேர் மட்டும். அப்போ நைஸாக அந்த பொண்ணு காதுகிட்டு போய், படம் ரொம்ப மொக்கையாக இருக்கு, நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்குறேனே, முடிஞ்சோடனே எழுப்பிடுறியா அப்படின்னு சொல்லுவேன். டேய் ராஸ்கல், நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியலையாடா? எழுப்பி விடுன்னு படம் முடிஞ்சோடனே பெருக்க வருதே ஆயா, அதுவே எழுப்பி விட போகுது. தேர்தலில் எம்எல்ஏ சீட்டு கூட கிடச்சிருண்டா, தேட்டரில் கார்னர் சீட்டு கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா உனக்கு? உன்னெல்லாம் அது நான் உன்னை ஆளை பார்த்து தப்பாக இடம் போட்டேன். உனக்கெல்லாம் 10,000 ரூபா இல்லை, நிறைய செலவாகும். காட்டுடு.
நாளையிலேருந்து உனக்கு ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். தீயா வேலை செய்யணும் குமார். விஸ்வரூபம் கமல் மாதிரியே இருக்கிற. பாஸ் இந்த ட்ரெஸ்லாம் போட்டு எப்படி பாஸ் ஆஃபீஸ்க்கு போகிறது? இதுக்கு தான் அந்த காலத்து பிளகா பசங்க சொல்லுவாங்க, என்னதான் பூனையை குளிப்பாட்டி புட்டி பால் கொடுத்தாலும் அது புத்தி திருட்டு பால் குடிக்க போகுமா. அந்த மாதிரி கேட்குறாம்பர். ஆஃபீஸுக்கு போகிறத இவ்வளோ ஆல்ட்ரேஷன் பண்ண கம் ரிலாக்ஸாக இருக்கியா? இதான் லெவல் 1. இப்போ நான் 1லேருந்து 3 எண்ணுவேன். அதுக்குள்ள இங்கே இருக்கிற எதனா ஒரு பொண்ணை நீ செலக்ட் பண்ணணும். என்ன சொல்கிறீங்க? 1 2 T H R E E. பாஸ் அந்த பிளாக் ட்ரெஸ் எப்படி பாஸ்? எது இந்த கால் உடஞ்ச சேர்மன் ஆடிட்டே இருக்கு அதுவா? நாட் பேட். இப்போ மறுபடியும் 1லேருந்து 3 எண்ணுவேன். ஏன் ட்ரைனிங். அதுக்குள்ள நீ போய் அந்த பொண்ணுகிட்ட பேசணும். பாஸ் 1 2 இருங்க. Excuse me. Excuse me. நீங்க ஒரு நிமிஷம் கிட்ட பேசி ஆகணும் ப்ளீஸ். வெரி குட். லெவல் 1 பாஸ் பண்ணிட்டேன். அறதானே பாஸ் வாங்கினேன். எந்த பொண்ணை எங்க போய் அப்ரோச் பண்ணாலும் அதிகபட்சம் ஒரு அரை கொஞ்சோண்டு அவமானம். இதுக்கு பயந்துட்டு தான் நிறைய பேர் நல்லவங்க மாதிரி நடிக்கிறானுங்க. ஆனா இதுக்கப்புறம் நீ போய் எந்த பொண்ணை அப்ரோச் பண்ணாலும் உனக்கு முன்ன மாதிரி தயக்கமோ பயமோ இருக்காது. பிளஸ் ஆர் மைனஸ் பிரேக் த ஐஸ். லெவல் 2 ஸ்ட்ரைட்டா போற, ஒரு பொண்ணை பார்த்து பேசுற, ஃபோன் நம்பர் வாங்குற. அது எப்படி பாஸ் முன்ன பின்ன தெரியாத பொண்ணுகிட்ட போய் ஃபோன் நம்பர் வாங்குறது? தேங்காய் வேணும்னா தென்னைமரம் ஏறி தான் ஆகணும் குமார். தேங்காய் வேணுமா வேணாமா? வேணும். குட். இந்த டெஸ்ட் எல்லாம் சும்மா கோல் மாதிரி அடிச்சு தள்ளிட்டு போயினே இருக்கணும். புரியுதா? ஓ சிம்பிள் மேட்டர். சொல்றது ஈஸி, செய்யறது தான் கஷ்டம். என்னது? ஒன்றும் இல்லை. இல்லை சொல். சொல்றது ஈஸி, செய்யறது தான் கஷ்டம்னு. உன் சந்தேகத்தை நான் சவாலாக ஏற்றுக்கிறேன். அது உட்காந்துறாங்களா ஒரு 3 பேர். அந்த 3 பொண்ணுங்க ஃபோன் நம்பரையும் 30 செகண்ட்ல என் ஃபோனில் ஏற்றி காட்டுறேன். பார்க்குறியா? ஹலோ. சொல்லு மச்சான். என்னது ஃப்ரீயாக டாப் அப்பா? அதுவும் 99 ரூபாய்க்கா? என்னடா சொல்கிற? சரி வெளியே யாருக்கும் சொல்ல மாட்டேன். நீ வோடோஃபோனில் வேலை செய்து உன் ஓனருக்கு லாபமோ இல்லை எனக்கு லாபம். நம்பர் சொல்லு மச்சான். 9840440404. ஓகே மச்சான், பாய். தேங்க்யூ. எக்ஸ்கியூஸ் மீ குலாபீஸ், இதெல்லாம் உங்கள் நம்பரா? இதுக்கு எனக்கு மிஸ் கால் கொடுத்துருக்கீங்க? இல்ல அது டாப் ஃப்ரீயா. ஃப்ரீ டாப் அப்னு சொன்னா போதுமே, தாப்பால உடைச்சின்னு வருவீங்களே. எனியாவ் பை த பை, ஐ அம் மோக்கியா. திஸ் இஸ் மை கார்டு. லவ்ல சேர்க்கறது, பிரிக்கிறது, கோக்கிறது, போட்டு தகறது, இப்படி பல சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். உங்க மூஞ்சிலாம் பார்த்தா லவ்ல நிறைய பிரச்சனை நினைக்கிறேன். ஃப்ரீ டைம் தான், என்ன மீட் பண்ணுங்க. பாய். உங்களோட 99 ரூபா டாப் அப் தானே? சாயங்காலத்துக்குள்ள ஃப்ரீ ஆயிடுறேன். டாப் அப் மட்டும் தானே? விட்டா நீ தீபாவளி துணியெல்லாம் எடுத்து கொடுக்க சொல்லி கேப்ப போல்த. டாப் அப் மட்டும் தான் பண்ண முடியும். எப்படி? நான் நினைச்சேன்னா இலியானாவே ஈகாடு தாங்களுக்கு வர வைப்பேன். புரியுதா? இப்போ உன் டேனு போ. உனக்கு பிடிச்ச பொண்ணு செலக்ட் பண்ணி அதுட்டு நம்பர் வாங்கிட்டு வா. அந்த பொண்ணு ப்ளூ அண்ட் பிளாக் ரொம்ப ஆசைப்படுற? இட்ஸ் ஓகே, அதுக்கிட்டே போய் நம்பர் வாங்கிட்டு வா. 9443210222. எப்படா பேசாம நம்பர் வாங்கினேன்? அந்த பொண்ணு எங்க ஆஃபீஸில் தான் வேலை செய்யுது. பேரு கவிப்ரியா. விட்டா உன் தொத்தா நம்பர் அத்தை நம்பர்லாம் கொடுப்ப போல. இந்த நோகாம நொங்கு திங்கிறது, கூசாம கிச்சிச்சு மூட்டதெல்லாம் என்கிட்ட வேணாம். தெரியாத பொண்ணுகிட்ட போய் நம்பர் வாங்குறதுக்கு பேர் தான் ட்ரைனிங். புரியுதா? அது எனக்கு இதில் ஒரு ஆரஞ்சு. அதுக்கிட்ட போய் பேசி நம்பர் வாங்கிட்டோம் போ. எக்ஸ்கியூஸ் மீ. என் ஃபோனை பார்த்தீங்களா? நோக்கியா ஒயிட் கலர். இல்லையே. எங்கே விழுந்துருக்கும்? ஃபோன் 40,000 ரூபாங்க. அது கூட பரவாயில்ல, நிறைய கான்டாக்ட்ஸ் இருந்துச்சு. சே. இஃப் யூ டோன்ட் மைண்ட், உங்கள் ஃபோன்லேருந்து ஒரு மிஸ் கால் கொடுக்குறீங்களா? தேடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப தேங்க்ஸ். நம்பர் சொல்லுங்க. 9840174513.
போகுது. ஐயோ, என் பாக்கெட்டில் வச்சுட்டே மறந்துட்டேன். ஐம் ஸோ சாரி. நான் உங்கள் நம்பர் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணும்போது நான் யாருன்னு கேட்டக்கூடாதுல்ல. இஃப் யூ டோன்ட் மைண்ட் யுவர் நேம். பரவாயில்லைங்க, நான் ஃபோனில் கேட்டுக்கிறேன். ரொம்ப தேங்க்ஸுங்க. இந்தாங்க நம்பர். சரி வா போகலாம். பாஸ், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு போய் நம்பர் வாங்கி வந்திருக்கேன். ஒரு வெரி குடாவது சொல்லலாம்ல. வெரி குட் சொல்கிறதுக்கு இன்னும் வேர்ல்டு கப் ஜெயிச்சு கொடுக்கல, நம்பர் தானே வாங்கி வந்தேன். நீ இன்னும் லோன் பண்ண வேண்டியது நிறைய இருக்கு. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்கிறதுனால அந்த பொண்ணு வர சொல்லு. லெவல் 3. அவள் வருவாளா பாஸ்? ஒயின் ஷாப்பு வராமல் கூட பசங்க இருக்கலாம், ஆனால் காஃபி ஷாப்பு வராமல் பொண்ணுங்களால இருக்கவே முடியாது. அதோ நீங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டா பாஸ்? எஸ், ஐ நோ பல்பி ஃப்ரிக்ஷன். இப்போ நான் என்ன பண்ணணும்? இந்தா நீ போய் இன்ஜினை மட்டும் ஸ்டார்ட் பண்ணு. எப்போ கீர் போடணும், எப்போ கிளச் அமுக்கணுன்றத நான் உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தரேன். யா. ஹலோ. ஸ்மார்ட்டா ஃபோன் நம்பர் வாங்கிட்டா எப்ப வேணா ஃபோன் பண்ணி மீட் பண்ண கூப்பிடுறதா? அப்படியே மைக்கிடுவோம் நினைச்சியா? நல்லா நறுக்குன்னு 4 கேள்வி கேட்டுட்டு போலாம் தான் வந்தேன். உங்களுக்கு என்னதான் வேணும்? யோர் ஆர்டர் ப்ளீஸ் மேம். வாட்டர் மட்டும். பாஸ் ரொம்ப சூடாக இருக்கா பாஸ்? கறி துணியில் பிடிச்சி ஃபேனுக்குள்ள இறக்கவே ஆறிடுவா. நான் சொன்ன மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறான். எப்படி ஆரம்பிக்கிறது தெரியலையே. ஒரு 4 ஐயர் அனுப்பி விட்றேன், கணபதி ஹோமம் பண்ணி ஆரம்பிக்கிறியா? டேய், அந்த லவ் மெசேஜை தட்டி விட்றா. சொல்லுங்க, உங்களுக்கு என்னதான் வேணும்? நான் சொல்ல நினச்சதுலாம் உங்களுக்கு ஒரு SMS அனுப்பிச்சிருக்கேன், கொஞ்சம் பாருங்களேன். வாட்ஸ் திஸ்? ஐ லவ் யூ மெசேஜ் அனுப்பியிருக்கீங்க. உங்களுக்கு பிடிக்கலனா திருப்பி அனுப்பிச்சிருங்க. சின்ன கேப் கிடைச்சாலும் சேர் போட்டு உட்காந்துணும். அந்த சான்ஸை மிஸ் பண்ணவே கூடாது. யாரோ கூப்பிட்றாங்க சொல்ல அவகிட்ட. எக்ஸ்கியூஸ் மீ, உங்களை யாரும் கூப்பிட்றாங்க பாருங்க. என்னையா? இப்போ கண்ணம் காலியாக தானே இருக்குது, சும்மா நச்சுன்னு ஒரு இச்சடி. அங்க யாரும் இல்லையே. இல்லை, யாரும் கூப்பிட்றாங்க பாருங்க. பாஸ் பக்கு பக்குன்னு இருக்கு பாஸ். வந்தம் புக்கு புக்குன்னு குத்து அட்ரா. பா, என்ன இப்படி அடிக்கிறாளுங்க? இப்படி அடிச்சா எப்படி தான் நம்ம தொழில் பண்றது? வெரி குட், நீ பாஸ் பண்ணிட்ட. இனி ஹையில் செருப்புல இருந்து 50 ரூபா செருப்பு வரைக்கும் எந்த செருப்புல அடிச்சாலும் உனக்கு கூச்சமோ வெக்கமோ இருக்காது. Now you are a shameless fellow. நீ காதலிக்க தயாராயிட்ட. களத்துல இறங்கி கலக்கு. தீயா வேலை செய்யணும் குமாரே. மார்னிங். குமார், உன்னை HR கூப்பிட்டாங்க. என்ன முகத்துல ஒரு தேஜஸ் தெரியுது? எல்லாருக்குள்ளயும் தேஜஸ் இருக்கு. என்ன முகத்துக்கு கொண்டு வரது கொஞ்சம் செலவாகும். கூப்பிட்டீங்களா மிஸ் ரேகா மோகன்? ப்ரையர் இன்ஃபர்மேஷன் இல்லாம லீவ் எடுத்திருக்கீங்க. எனி ப்ராப்ளம்? ஓ மை காட், உங்க கண்ணு நான் நோட்டீஸே பண்ணல. யுவர் ஐஸ் ஆர் பிரவுனிஷ் கிரே. இந்த மாதிரி செக்ஸி கிரேலாம் இருந்தா உங்க ஜீன்ஸ்ல எங்கேயோ யூரோப்பியன் தாக்கம் இருக்குன்னு அர்த்தம். உண்மையாவா? அப்சல்யூட்லி. உங்க கண்ணு தானே உங்க அழகே தூக்கி கொடுக்குது. இதை கவனிக்காம விட்டேன் பாருங்களேன். ஓ ஐம் so sorry, I'm taking up your time. நோட்டிஃபிகேஷன் இல்லாம லீவ் எடுத்ததுக்கு I'm really sorry. Come on, இந்த மாதிரி it's okay, I'll manage that. So sweet. வரேங்க. What beautiful European eyes. Cute guy. குமாரே. ஏய், யாரோ கப்பு அடிச்சாங்க. ஹே, யாருன்னு பாருப்பா. ஹே, அப்ப இன்னைக்கு ட்ரீட் கன்ஃபார்ம். ஆளை புடிங்கப்பா. இன்னைக்கு பாத்தீங்க யாரோ சொல்லிட்டாங்க. அதுவும் இல்ல, சும்மா ஒரு ஃபிட்னஸ், ஒரு பவர் யோகா, ஒரு ஸ்ட்ரெச்சிங் தான். சின்ன கேப் கிடைச்சாலும் சேர் போட்டு உட்காந்துணும். அந்த சான்ஸை மிஸ் பண்ணவே கூடாது. நீங்க சிரிக்கும்போது உங்க கன்னத்துல குழி பளீர்னு இருக்குங்க. யா. சார் தண்ணி. தேங்க்ஸ். நீங்க வேணா கிளம்புங்க தம்பி. இல்லைங்க, நான் இருக்கேன் சார். கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் போயிடுச்சா? 10 நிமிஷம் லேட்டு. ஓ அம்மா. சார், உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் சார். சொல்லுப்பா. சார், நான் உங்க பொண்ணை லவ் பண்ணணும். அதுக்கு உங்க அனுமதி தேவை. தம்பி, என்ன சொல்ற? சார் ப்ளீஸ். நான் சஞ்சனா கிட்ட வரைக்கும் காதல் கீதல்னு ஒரு வார்த்தை பேசினதில்லை. ஏன்னா ஒரு பொண்ணோட மனசை குழப்பிட்டு அப்புறம் பெரியவங்களோட பர்மிஷன் வாங்குறது எல்லாருக்குமே சிரமம்.
அதான் டைரெக்டாக உங்ககிட்டயே வந்து முன்னாடியே பேசிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அடா காபாஷ், அணுகுமுறையே நல்லா இருக்கு. அப்ரோச் அவரை சொன்னேன். சார் எங்கள் பெரிய கெசட்டட் ஆஃபீஸர் சார், எங்கள் சின்ன கால ஆயர். படித்த குடும்பம். நான் வேணா என் ஜாதகத்தை உங்களுக்கு கொரியர் பண்ணுறேன் சார். என்னை பற்றி விசாரிச்சு பாருங்க. எந்த கெட்ட பேரும் கிடையாது, எந்த பொண்ணுக்கிட்டையும் பேசுனதே கிடையாது சார். படித்த குடும்பமாக்கியா வளர்த்த விதம் அப்படி. இந்த காலத்துல இப்படி ஒரு பையனா பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு. எக்ஸ்கியூஸ் மீ, இஃப் யூ டோன்ட் மைண்ட் ப்ளீஸ். ஓகே நான் டிஸ்டர்ப் பண்ணல. தம்பி நீங்க ஏதோ சொல்றீங்க, ஆனா முறை சம்பிரதாயம் இதெல்லாம் இருக்குல்ல. டெஃபினட்டா சார், அதனால தான் சஞ்சனா கிட்ட பேசாம நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஆஹா, இந்த மாதிரி பையனை எங்கேயுமே பார்க்க முடியாது. எனக்கு மட்டும் ஒரு பொண்ணு இருந்துச்சுங்க, இவனுக்கே கட்டி வச்சிருவேன். ஹலோ சார், உங்களுக்கு மேனஸே இல்லையா? பாருங்க கோச்சுக்கிறாரு பாருங்க. கோபம் இருக்கிறது தான் குணம் இருக்கும். அதனால பாருங்க, நியாயமான கோபம் தான். வெரி குட் பாய். சார் நீங்க என்ன ஒண்ணுமே சொல்லாம போறீங்க? இப்படி டப்புன்னு கேட்டா எப்படி தம்பி? உங்களை பார்த்தா நல்ல பையனா தான் தெரியுது. தெரியுதாவா? நோ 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 நோ, சொக்க தங்கம். அந்த ஆள் கிடைக்கிறார் சார், நீங்க சொல்லுங்க. நீங்க உங்க டீடைல்ஸ் எழுதி அனுப்புங்க, நான் சஞ்சனா கிட்ட பேசி பார்க்கறேன். சார் பேசி பார்க்கறதெல்லாம் விட்டுட்டு சட்டு புட்டு முடிவெடுங்க சார். இப்படியே பேசி ட்ரெயினை விட்டுறாதீங்க. முதல்ல ட்ரெயின்ல நான் ட்ரெயினை விட்டா பரவாயில்ல, நீங்க பையனை விட்டுற கூடாது. கெட்டியா பிடிச்சுங்க. அந்த பையன் வரேன் தம்பி. சார் மறந்துடாதீங்க சார், நீங்க பேசிட்டு சொல்லுங்க, நான் வெயிட் பண்றேன். சரி. ஹலோ, மோக்கியா தம்பி அனுப்புனாரு 1500 ரூபா பேட்டா கொடுத்தாரு. அப்பனோட மூஞ்சியை பார்த்தா பொண்ணோட பர்சனாலிட்டி பெருசாக இருக்குமான்னு தெரியலையே, பார்த்து செலவழி. அப்புறம் மோக்கியாட்ட என்னை பற்றி ஓகோன்னு சொல்லு, அப்போ தான் மீட்டர் அதிகமாக விடும். பெஸ்ட் ஆஃப் லக். காசு பணம் அது. குமார் தள்ளு. சஞ்சனா கம், டேக் யுவர் சீட். மை டியர் கொலீக்ஸ், இன்னிலிருந்து சஞ்சனா குமார் டீமில் தான் ஒர்க் பண்ண போகிறாங்க. ஆல் தி பெஸ்ட். தேங்க்யூ சார். தேங்க்யூ. தேங்க்யூ. தேங்க்ஸ். என்ன ஃபாரின் சர்க்கு வேணும் சொல்லுங்க. என்ன மேட்ரு? சஞ்சனாவை எப்படியோ என் டீம்ல கொண்டு வந்து சேர்த்துட்டீங்களே, அதுக்காக தான். நான் எங்க சேர்த்து விட்டேன்? அவளை வாலண்டியரா கேட்டு தான் உன் டீமுக்கு வந்தா. எண்ணற்ற சவால்களை உடைத்து சொல்ல முடியாத பித்தலாட்டங்கள் பல செய்து தான் நினைத்தவாறே சஞ்சனா என்னும் கள்ளம் கபடமற்ற அழகியை தன் வலையில் விழச் செய்து பல சப்பை இளைஞர்களுக்கு முன் உதாரணமாகவும் வாழ்க்கை பாடமாகவும் விளங்கும் குமார் 2013ஆம் ஆண்டின் சிறந்த சாதனையாளர் விருதை பெறுகிறார். ஃபாரின் சர்க்கு ஏதாவது தரேன்னு சொன்ன? கஷ்டப்பட்டதுன்னா ஃபாரின் சர்க்கு உங்களுக்கா? வாட் நான்சென்ஸ் யூ ஆர் டாக்கிங்? குமார் அப்பாட்ட என்ன சொன்னீங்க? உங்களை பத்தியே பேசிட்டு இருந்தாரு. அதுவும் இல்ல, இந்திய அரசியல், பொருளாதாரம், இறையாண்மை, இந்த மாதிரி பொதுவாக தான் பேசிட்டு இருந்தோம். நான் வேணா உங்களுக்கு டிராப் பண்ணிட்டுமா? இட்ஸ் ஓகே, நான் ஆஃபீஸ் பஸ்லயே போய்க்கிறேன். ஓகே பை. பை. அதுக்குள்ள வேற ஆளு பிடிச்சிட்டியா? குமார் 1 மினிட். ஆமா, உனக்கு வக்கிருந்தா நீயும் வேற ஆளை பிடிச்சிக்கோ. நீங்க என்ன டிராப் பண்ணிடுங்க. ஆசீர்வாதம் பண்ணுங்க பாஸ். எழுந்துறா நல்லவனே. தேங்க்ஸ். ஸ்டில் ப்ளீஸ். ஓகே. நீங்கள் என் கல்யாணத்துக்கு வருவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை பாஸ். நீ தான் எனக்கு பத்திரிகையே வைக்கலையா? பரவாயில்ல, நான் ஒன்றும் கல்யாணத்துக்கு மொழி எழுத வரல. என்னுடைய கன்சல்டன்ட் ஃபீஸ் பாக்கி இருக்குல்ல, அதை வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். காசு கொடு. அதான் பொண்ணை கரெக்ட் பண்ணி கல்யாணமே பண்ணிட்டேன்ல, இனி எதுக்கு காசு தரணும்? ஒழுங்காக கல்யாணத்துக்கு வந்தோம்மா சாப்பிட்டோமான்னு கிளம்பு. இல்லை கல்யாணத்தில் கலாட்டா பண்ணுறேன் என் மாமனார்ட்ட. மாமா ஒன்றும் இல்லை சொன்னேன்னு வை, உன்னை ஓட உதைப்பான். பரவாயில்லையா? உன் பக்கத்தில் நிற்கிது உன் பொண்டாட்டி, இதை கரெக்ட் பண்ணி கொடுக்க சொல்லி ஒருத்தன் வந்தான். உங்ககிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டேன்னு சொல்லி அவனை கட் பண்ணி விட்டேன். மறுபடியும் அவன் ஃபைலை ஓப்பன் பண்ண வேண்டியதுதான். பரவாயில்லையா? மாமா மாப்பிள்ள ஒன்றும் இல்லை. இந்த சந்து மூக்கனை வச்சு என்ன மிரட்டுறியா? தம்பி ஜோடி பொறுத்தா நல்லா இருக்கு. தேங்க்ஸ். 2 3 4 5 6 7 8 9 10. மா ஐயோ எப்படி இருக்க? என்னப்பா இப்படி துரும்ப எழிச்சு போயிட்ட? 3 வேளையும் ஹோட்டல்லயே சாப்பிடுறியா? ஒரு வேளை தான்மா ஹோட்டலில் சாப்பிட்றேன். மீதி 2 வேளை பார்சல் வாங்கி வச்சு நீ வீட்டில் சாப்பிட்றேன். டேய் பின்ன இப்போ அதுவா முக்கியம்? தங்கச்சி மெரஸ் வந்து வச்சது ஏன் நீங்கள் என்கிட்ட சொல்ல? எல்லாம் அவர் பண்ண வேலைடா. அது விட உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு என்னமோ இப்போதான் போன மாதிரி இருக்குமா. பாரு, பல வருஷத்துக்கு முன்னாடி போட்ட கோடு கூட புதுசா இருக்கு. ஏன்டா கேக்குறேன்? உங்க அப்பா வருஷம் பொங்கல் அப்போ இந்த வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறாரோ இல்லையோ, நீ வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாதுன்னு சொல்லி வாரம் இந்த கோடு மேல சுண்ணாம்படிக்கிறார். அதுக்காக அடிக்கலம்மா, கோடு போற சாக்கில கார்பரேஷனை ஏமாத்தி ரோட்டை வளைச்சு போலான்னு பிளான் பண்ணியிருக்கான். பாரு, வாசப்படி இருந்து 10 அடி தள்ளி போட்டு வச்சிருக்கான். கேடி பகர். நீ வாப்பா வீட்டுக்குள்ள போலாம். இந்த கோட்டை தாண்ட காலை வெட்டி போடுவேன். அப்பா வந்துட்டாரு. நினைச்சேன் குறி தவறும் போதே
அந்த ஆளதான் இருக்கும்னு. வெக்கம் கட்டவனே, உனக்கு வேணா சூடு சொன்ன இல்லாம இருக்கலாம், எனக்கு நிறைய இருக்கு. நிறைய இருக்குன்னா பொட்டலத்துல போட்டு மடிச்சு கொடு, போ சொல்ல எடுத்துட்டு போறேன். யோ நான் எதுக்காக வந்திருக்கேன்னு தெரியுமா? ஒன்னும் சொல்ல வேணாம், உன்னால நான் பட்ட அவமானம் போதும். அன்னைக்கு என்ன போலீஸ் எப்படி அடிச்சாங்க தெரியுமா? உன்னை பார்த்தா என்னைக்கே அடிக்கணும் போல தோணுது, பின்ன போலீஸ்காரன் அடிக்கணும் தோணாதா? என்னடா சொன்ன? இவன் திருந்தலடி, இன்னும் திருந்தவே இல்ல. இவனை பெத்ததுக்கு ஒரு கழுதையை பெற்றிருக்கலாம். நீ கழுதியை பெத்துக்கிறதுக்கு பொம்பளை கல்யாணம் பண்ணிருக்க கூடாது, ஒரு சென கழுதியா பார்த்து கல்யாணம் பண்ணிருக்கணும். உனக்கு இப்ப என்னடா வேணும்? உங்ககிட்ட இருந்து எனக்கு எதுவும் வேணாம் மிஸ்டர் குஞ்சித பாதம். உங்க பொண்ணு இருக்கால குமார்னு ஒரு பையன் கூட சுத்திட்டு இருக்கா, அது என்னன்னு விசாரிச்சு வை. குமார் பேரை உச்சரிக்கிறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது. அவன் தங்கமான பையன். இந்த 3 கிலோ மூஞ்சன் எது சொன்னாலும் புரியாதா? அவன் சுத்த ஃப்ராடுன்னு சொல்லு. குடிகாரனுக்கு எவனை பார்த்தாலும் தள்ளாடுற மாதிரி தான் தெரியும். அது மாதிரி உன்ன மாதிரி ஃப்ராடுக்கு எவனை பார்த்தாலும் ஃப்ராடு மாதிரி தான் தெரியும். குமார் மாதிரி ஒரு பையன் கிடைக்கிறதுக்கு நம்ம குடும்பம் கொடுத்து வச்சிருக்கணும். என் பொண்ணு மட்டும் அவனை பிடிச்சிருக்குன்னு சொன்னா கண்ணை மூடிக்கிட்டு அவங்க கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க போறேன். நான் உன்னை இப்ப தூக்கி போட்டு மிதிக்க போறேன். பின்ன எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டான். சொன்னா புரிஞ்சுக்கங்கப்பா. என்னத்த அப்பா? என்ன அப்பான்னு கூப்பிடாத வாயா. அப்ப வாடா படான்னு கூப்பிடுவா. எப்படி வேணா கூப்பிட்டுக்கலாம். ஆனா மெட்ராஸ் போய் என் பொண்ணை பார்த்த கொன்னுடுவேன். வாடி உள்ள வாடினா போடா குஞ்சித பாதம். நீ தானே இப்படி கூப்பிட்டுக்கண்ணா. வாடி உள்ள வாடி உள்ள போடா குஞ்சித பாதம். குஞ்சித பாதம் உனக்கு மானரோட சத்தாயமே இந்த மோகத்துல பிடிக்காது. சேர்த்து வச்ச எனக்கு பிரிக்க தெரியாதா? நானே இதுக்கு முடிவு காட்டுறேன்.